ஏண்டி கோவமா இருக்க? இவளால என் மானம் போச்சியா? என்னாச்சுடி? இவள வளையகாப்பு கூட்டிட்டு போனதே தப்பியா? என்ன தாண்டியாச்சு? அங்க வளையகாப்பு பொண்ணை பார்த்து உங்க வயிறு எதுக்கு பெருசா இருக்குன்னு கேட்டா. அதுக்கு அந்த பொண்ணு வயித்துல என் குழந்தை இருக்குமா, அதான் என் உயிருன்னு சொன்னுச்சு. அதுக்கு இவ என்ன கேட்டா தெரியுமா? என்னடி கேட்டா? உயிர்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் அந்த குழந்தைய முழுங்குனீங்கன்னு கேட்டேன். அது தப்பா? தப்பே இல்லடி, உன்னை